எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா மூவிக்கு தான் வந்திருக்கோம். என்ன படம் பார்க்குறதுனா லவ் டுடே படத்துக்கு தான் பார்க்க வந்திருக்கோம். ஏன் பாப்போம் இன்னைக்கு வியாழக்கிழமையே வந்து மூவி பார்க்க வந்தேன். நாளைக்கு ஸ்கூல் போக வேணாமா? ஏன்னா வந்து நாளைக்கு ஆரஞ்ச் அலர்ட் கொடுத்துருக்கறதுனால ஸ்கூலெல்லாம் வந்து லீவுன்ட்டாங்க. ஸோ அதனால் இப்போவே பாருங்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸ்கூல் லீவுன்னு அங்கே செய்தி சேனலில் 4:15 போட்டாங்களோ இல்லையோ, அடுத்த செகண்டே வந்து அவங்க அப்பா கிட்ட எங்கேயாவது போகணும் அப்படின்ட்டா. ஏன் கேட்டால் நாளைக்கு மழை பெய்யுமா, நாளான்னைக்கு மழை பெய்யுமா. ஸோ அதனால் வந்து இன்றைக்கே எங்கேயாவது போயிட்டு வந்துடலாம், நாளைக்கு 2 நாள் வீட்லேயே இருக்கலாம் அப்படின்ட்டா. சரி நாங்கள் படம்லாம் போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நாங்கள் லாஸ்ட்டாக பார்த்த படம் பார்த்திங்கன்னா விக்ரம் தான் பார்த்தோம். அதுக்கப்புறம் நடுவில் இடையில எந்த படத்துக்கும் நாங்கள் வரல. சரி இப்போது பார்க்கலாம் அப்படின்னும் போது எல்லாருமே லவ் டுடே படம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. சரி இப்போ வந்து பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். இந்த படம் எப்படி இருக்குன்னு தெரியாது, நான் பார்த்துட்டு வந்துட்டு அடுத்த விலாகில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் செம்ம கிளைமேட்டு, செம்ம ஜாலியாக இருக்குது, செம்ம வேற மழை நல்லா பெய்யுது. நாங்கள் சீக்கிரமாக கிளம்பி வந்துட்டோம். மழைக்கு முன்னாடியே இங்கே வந்து இருந்துடணும், இடையில எங்கேயா மாட்டிப்போம் சொல்லிட்டு 7 o'clock ஷோக்கு நாங்கள் 6:30 இங்கே வந்துட்டோம். என்ட்ரி ஆகிட்டோம். ஏறுதோ இவர் மட்டும் ஏன்னா இப்படி எல்லாம் ரியாக்ஷன் கொடுக்குறாரு பாரு. அப்பா நம்மளை ஏறிட்டோம். ஸ்க்ரீன் இருக்குது, உங்களுக்கு இப்போ காட்டுறோம்.